வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்திரா டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஒரு நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 பிளேட் ரொட்டவேட்ரு, 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மூலப்பாதை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு அதே போல் இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயரும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு மைக்ரோ பம்ப் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்திரா டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.